ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு JD Thiran. இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மீஷோலேருந்து என்னோடய பையன் த்ரூ விளையாடுறதுக்காக நான் 2 இன்டோர் ப்ளே டாய்ஸ் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் இந்த பில்டிங் பிளாக்ஸ். இதோடைய சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் இதோடைய குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ₹162 வந்துச்சு. செகண்ட் ஒன் இந்த பை பசில் பிளாக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ண பில்டிங் பிளாக்ஸை விட இதோட குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ப்ரைஸ் ₹126. இந்த மாதிரி நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னுடைய சேனல் JD Thiranனை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.